அன்பு மாணவ செல்வங்களுக்கு கலாபாரதியின் வாழ்த்துக்கள் கூடி இந்த கேள்வி பாருங்க பிள்ளைகளா. இது வந்து கன்செப்சுவல் கொஸ்டின்ஸ் சொல்லி கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க. Why is it convenient to express the distance of stars in terms of light years or parsec rather than kilometer or meter? ரைட், நீங்கள் என்ன நாள் வச்சுக்கலாம். விண்மீன்களின் தொலைவை கிலோமீட்டரில் அளவிடாமல் ஒளியாண்டு அல்லது பர்சக் அளவில் குறிப்பிடுவது சிறந்தது. ஏன்? இப்போ நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம் பிள்ளைங்களா. என்னன்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துக்கு மிக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாருக்கு பேர் ஆல்ஃபா சென்டாரி. இந்த ஆல்ஃபா சென்டாரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது நம்ம பூமியிலேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த டிஸ்டன்ஸில் இருக்குங்க பாருங்கள். 41249000000000000 மீட்டர். இவ்வளோ டிஸ்டன்ஸ் தள்ளி இருக்குது. சப்போஸ் நீங்கள் நல்லா ஜஸ்ட் யோசிச்சு பாருங்கள், இந்த வேல்யூவை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறதோ ஆப்ரேட் பண்ணுறதோ ஹேண்டில் பண்ணுறதோ சாத்தியமா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய யூனிவர்ஸ் வந்து வெரி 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 வாஸ்ட். ஸோ யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய ஸ்டார்ஸ்க்கு நடுவில் இருக்கக்கூடிய கேலக்சிக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை இது க்ளோசஸ்ட். யூ ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட். தென் ஃபாரவே ஸ்டார்ஸ்லாம் இதை மாதிரி 1000 டைம்ஸ் 10,000 டைம்ஸ் 1,00,000 டைம்ஸ் டிஸ்டன்ஸில் இருந்து யூ ஜஸ்ட் இமேஜின் ஹவு எத்தனை ஜீரோ நான் ஒன்றும் போடுறது. ஸோ அதுக்காகத்தான் கன்வீனியன்ட் யூனிட் என்ன எதை பயன்படுத்துகிறாங்க? லைட் இயர்ஸை பயன்படுத்துகிறாங்க. லைட் இயர்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லைட் ரே ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுது, இதான் அதனுடைய கான்செப்ட். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு செகண்டுக்கு 3 × 10⁸ மீட்டர் ட்ராவல் பண்ணும். ரைட். ஒரு நிமிஷம், அதாவது 60 செகண்டுக்கு × 60 ட்ராவல் பண்ணும். ரைட். ஒரு மணி நேரத்துக்கு இந்த வேல்யூ × 60 ட்ராவல் பண்ணும். ஒரு நாளைக்கு இந்த வேல்யூ × 24 ட்ராவல் பண்ணும். ஒரு வருஷத்துக்கு திஸ் வேல்யூ × 365 ட்ராவல் பண்ணும். அதாவது 9.46 × 10⁻15 மீட்டர் ட்ராவல் பண்ணும். அப்போ ஒரு லைட் இயரை இப்படி ஸ்லோவாக என்ன செஞ்சிடலாம், சொல்லிடலாம். அப்போ இந்த வேல்யூவை 41249 போட்டு இப்படி 16 ஜீரோ நினைக்கிறேன். இவ்வளவு ஜீரோ போடுறதுக்கு யூ கேன் கவுண்ட் 3 6 9 12 12 ஜீரோ போடுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் கேட்டிங்கன்னா, இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதில் சிம்பிளாக என்ன செஞ்சிடலாம், இந்த மெத்தடை நீங்கள் அடாப்ட் பண்ணலாம். அப்போ ஒரு லைட் இயர் இது, இந்த வேல்யூவை டிவைட் பண்ணிங்கன்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கிது? 4.36 லைட் இயர்ஸ். அப்போ ஆல்ஃபா சென்டினரி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன சொல்லுவோம், 4.36 லைட் இயர்ஸ்ன்னு சொன்னால் அப்ராக்சிமேட்டாக நம்மளால் ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ண முடியும். அதனால தான் லார்ஜ் டிஸ்டன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு லைட் இயர்ஸையும் ஸ்மால் டிஸ்டன்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஆங்ஸ்ட்ராங் யூனிட்டை நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி பார்சக்கையும் பயன்படுத்தலாம். பார்சக்குடைய தியரி நான் சார் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல, ஏன்னா பிள்ளைகளுக்கு தெரியும் நான் என்ன செஞ்சுருக்கேன். அந்த தியரி நடத்தும் பொழுது பார்சக்னா ஆக்சுவலாக எப்படி வந்துச்சு, சன்னுக்கும் எர்த்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து எப்படி வந்து 1 ஆங்ஸ்ட்ராங் யூனிட். இந்த 1 ஆங்ஸ்ட்ராங் யூனிட்டை வந்து நீங்கள் என்ன டிஸ்டன்ஸ் வந்து பார்க்கும்போது 1 ஆர்க் செகண்ட் ஆங்கிளில் இருக்கோ அந்த ஆங்கிளுக்கு பேர் என்னது, 1 பார்சக். அந்த 1 பார்சக் எவ்வளோ தூரம் தள்ளி நீங்கள் பார்க்குறீங்களோ அதுக்கு பேர் அந்த டிஸ்டன்ஸ் என்னது, இட் இஸ் 3.26 லைட் இயர்ஸ். அப்போ இதுவும் ஹியூஜ் டிஸ்டன்ஸ். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம், இதே இதை வந்து நீங்கள் பார்சக்கில் சொன்னீங்கன்னா இந்த என்ன செஞ்சிடலாம், இந்த வேல்யூவை யூ ஹாவ் டு டிவைட் பை 3.26. அப்போ நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், 1.34 பார்சக். தீஸ் ஆர் ஆல் அப்ராக்சிமேட் வேல்யூஸ். எல்லாமே சேஞ்சிங், எல்லா பொசிஷனும் மாறிட்டு இருக்கு, ட்ராவலில் இருக்குது. யூ அண்டர்ஸ்டாண்ட், ரைட்? ஸோ ஹியூஜ் டிஸ்டன்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணும் பொழுது, ரைட், அஸ்ட்ரானமியில் நம்ம லைட் இயர்ஸையோ பார்சக்கையோ பயன்படுத்துகிறமே ஒழிய மீட்டர் சென்டிமீட்டர் கிலோமீட்டர் என்ன செய்ய முடியாது, நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய தூரத்தை பயன்படுத்த முடியாது. பயன்படுத்தலாம், கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இதுதான் பிள்ளைகளை இந்த கேள்விக்கான பதில். சந்தேகம் இருந்ததுன்னா சாருக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்கள் அனைவருக்கும் கலாபாரதியின் அன்பு வாழ்த்துக்கள்.